ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி அண்ட் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இருமல், ஜலதோஷம், சளி இருக்கவங்க சாப்பிட்டா இதிலையே பாதி சரியாயிடும். கண்டிப்பாக சளி, இருமல் இருக்கவங்களுக்கு இது செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லி ரைஸ் 300 கிராம் எடுத்து 2 தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் அரைக்கலாம். இப்போ 3 ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை கொட்டிட்டு நம்ம கிரைண்டரில் கிரைண்ட் பண்ணிடலாம். ரைஸ் கிரைண்ட் பண்ணும்போது கூடவே 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். தெளிச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாம், ரொம்ப கொரன்னு அரைக்க வேண்டாம். இந்த பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ கிரைண்டர் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் துணி வச்சுட்டு அந்த துணியில் இந்த மாவை எடுத்துடலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இதை இப்போ உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் உருட்டி வச்சுருங்க. மாவு உருட்ட ஆரம்பிக்கிறதுக்குள்ளே ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு கொதிக்க வச்சிடலாம். நான் 300 கிராம் ரைஸ் எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால் 3 மடங்கு தண்ணி விட்டுறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு தண்ணி கொதிக்க வச்சிடலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம உருட்டி வச்சுருவோம். இப்போ எல்லா மாவும் நீட்டாக உருட்டியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஒரே சைஸில் எல்லாமே பண்ணிக்கோங்க. சைஸ் மாறி இருந்தால் தட்டையாக இருக்கிறது சீக்கிரம் வெந்துடும், கொஞ்சம் தடிசாக இருக்கிறது பாதி தான் வெந்து வரும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உருட்டி வச்சது போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. தனித்தனியாக ஒவ்வொன்றா போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா ஒட்டிடும். உருட்டின எல்லா கொழுக்கட்டையும் போட்டு முடிச்சாச்சு. போட்டு முடித்ததும் நீங்கள் கரண்டி போட்டுற வேணாம், அது உள்ளே பிரிஞ்சிரும். கொஞ்ச நேரம் ஆகட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சா தான் உங்களுக்கு நல்லா வேகும் உள்ளெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிரிஞ்சு வரும் கொழுக்கட்டை. பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக வரணும். இது இப்போ நல்லா வேகட்டும். 20 மினிட்ஸ் நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். 2 மட்டும் எடுத்து வெந்திருக்கான்னு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே மாவு இல்லாமல் இருக்கணும். தனியாக இந்த மாதிரி ஹாஃபாக வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கொழுக்கட்டையை தண்ணியிலேருந்து பிரித்து எடுத்துடலாம். அதாவது வடிகட்டி தண்ணியையும் கொழுக்கட்டையும் தனித்தனியாக பிரிச்சிடலாம். நான் இப்போ வடிகட்டி கொழுக்கட்டையும் தண்ணியையும் தனியாக பிரித்து எடுத்துட்டேன். இந்த தண்ணியை தான் நம்ம குடிக்க போகிறோம். இதுதான் நல்லா உங்களுக்கு இருமல் குறையிறதுக்கு மருந்தாக இருக்க போகுது. இது அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை பற்ற வச்சு கடாயில் 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதில் இப்போது 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கூடவே காஞ்ச கருவேப்பிலை ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இல்லைன்னா வெறும் கடாயில் கருவேப்பிலையை வாஷ் பண்ணி காய வச்சது போட்டு வறுத்துட்டு கூட போடலாம். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் எடுத்து நம்ம வடிகட்டி வச்ச கொழுக்கட்டை தண்ணியில் ஊற்றிடலாம்.
இப்போ கடாயில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க கொழுக்கட்டையை சேர்த்துக்குவோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா பெரட்டுங்க. இப்போ நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். இந்த 2 நிமிஷம் பெரட்டும் போதே உங்களுக்கு கொழுக்கட்டை தனித்தனியாக ஆகிடும். நான் லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறேன். சளி இருமல் இருக்கவங்க இது ஈவினிங் சாப்பிட்ருங்க. இதே டின்னருக்கு பதிலாக சாப்பிட்டுட்டு தூங்கிட்டீங்கன்னா மார்னிங் உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இருமல் நல்லா குறைஞ்சிருக்கும். இப்போ கூட பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வடிகட்டி வச்சுருக்க கொழுக்கட்டை தண்ணியை நீங்கள் குடிக்கிறதுக்கு முன்னாடி பெப்பர் கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு சேர்த்து சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம கொழுக்கட்டை ரெடி. இதை கொழுக்கட்டை சூப்புன்னு கூட சொல்லலாம். கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டு இந்த சூப் குடிங்க, உங்களுக்கு இருமல் காணாமல் போயிட்டுருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோடய சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.